ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தேஜா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெஜ் மோமோஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 தக்காளி 3 மிளவத்தில் வேக வச்சுக்கலாம். தக்காளி தோல் உரிகிற அளவுக்கு வெந்த பிறகு எடுத்துடலாம். ஆற வச்சு தோல் உரிச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வேக வச்சது ரெண்டத்தையும் ஆட் பண்ணிடலாம். 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. மோமோஸ் சட்னி ரெடி ஆகிட்டு 1.5 கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றி 1/2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மோமோஸ்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 5 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு கொஞ்சம் கரம் மசால், கொஞ்சம் வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு 125 கிராம் கோஸை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். கோஸையும் கேரட்டையும் பொடிசாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். காய் 3/4 வேக்காடு வெந்த பிறகு கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் டொமேட்டோ ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மல்லியில் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மோமோ ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு 1/2 மணி நேரம் ஆன பிறகு மாவை தேய்ச்சிக்கலாம். இப்போ மைதா மாவு கொஞ்சம் போட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த சைஸில் உருண்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாவே தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் மோமோஸ் ஹார்டாக இருக்காது. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் வச்சிடலாம். புடவை மடிப்பு மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மோமோஸ் எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடிடலாம். வெஜ் மோமோஸ் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தேஜா லைஃப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.